இந்த மண் சாதாரணமானது இல்லை. 1000 ஆண்டுகளுக்கு முன் சித்தர்கள் மறைத்த ஒரு சக்தி இன்றும் காத்திருக்கிறது. அம்மாவாசை இரவு வானம் இருண்டபோது ஒரு குழந்தை பிறந்தது. அது அழவில்லை, ஏனென்றால் அதற்குள் பயமில்லை. அந்த குழந்தையின் கண்களில் மனிதனுக்கே இல்லாத ஒளி இருந்தது. அவன் பெயர் ஆதி. காலம் கடந்தது. ஆதி வளர்ந்தான். அவனுக்கு தெரிந்தது ஒன்றுதான், அவன் சாதாரணவன் இல்லை. நேரம் நின்றது போல தோன்றும், நிழலாக மாற முடியும். மந்திரங்களை கற்றுக்கொள்ள அவனுக்கு புத்தகம் தேவையில்லை. ஆனால் சக்தி இருக்கும் இடத்தில் அபாயமும் இருக்கும். கருப்பு மந்திரவாதி காலநாகன் எழுந்தான். இந்த மண்ணை எரிக்க, அந்த சக்தியை பிடிக்க. கிராமம் அழிந்தபோது, மக்கள் அலறிய போது, ஒருவன் மட்டும் முன்னே வந்தான். அந்த நொடியில்தான் மறைக்கப்பட்ட கோவில் திறந்தது. பண்டைய கவசம் உயிர் பெற்றது. மனிதன் மறைந்தான், மாயாவி பிறந்தான். இந்த மண்ணை காப்பது என் கடமை. இந்த நாட்டை தொடுபவன் நிழலில் கூட தப்ப முடியாது. இது ஒரு கதையின் தொடக்கமல்ல, இது ஒரு புராணத்தின் பிறப்பு. இருள், காற்று, இடியோசை. இருள் எப்போதும் தனியாக வராது, அதோடு அழிவையும் கொண்டு வரும். அந்த இரவில் கருப்பு மந்திரத்தின் உருவம் காலநாகன் இந்த மண்ணில் காலடி வைத்தான். சக்தியை பெற மனித உயிர்கள் அவனுக்கு தடையில்லை. அவன் நோக்கம் ஒன்றுதான், மாயாவியை அழிக்க வேண்டும். ஆனால் நிழல்களிலிருந்து ஒருவன் வெளியே வந்தான். பயமில்லை, கோபமில்லை, கண்களில் மட்டும் தீர்மானம். அவன்தான் மாயாவி. நீல ஒளி சிவப்பு இருளை எதிர்கொண்டது. சக்தியும் கருப்பு மந்திரமும் மோதின. காலநாகன் தாக்கினான். பாம்பு போல சுற்றி மரணத்தை வீசினான். ஆனால் மாயாவி காலத்தையே நிறுத்தினான். இந்த போரில் நேரமே அவன் ஆயுதம், நிழல்கள் அவன் கட்டுப்பாட்டில். ஒருவன் அல்ல, 1000 மாயாவிகள். கோபத்தில் பித்து பிடித்த காலநாகன் தன் உண்மை ரூபத்தை காட்டினான். மனிதன் அல்ல, அரக்கன் அல்ல, ஒரு நாக அசுரன். மாயாவி வீழ்ந்தான். ஆனால் உடைந்தது அவன் உடல் அல்ல, உடைந்தது அவன் உள்ளே இருந்த எல்லைகள். சித்தர்களின் சக்தி அவன் இரத்தத்தில் விழித்தது. இந்த போர் வெறும் பழிவாங்கல் இல்லை, இது தர்மத்தின் யுத்தம். ஒரே தாக்கு, இருள் கிழிந்தது. காலநாகன் சிதைந்தான். கருப்பு மந்திரம் புகையாக கரைந்தது. வெற்றி கொண்டவன் கொண்டாடவில்லை, ஏனென்றால் அவன் ஹீரோ இல்லை, அவன் காவலன், மாயாவி. இந்த போர் முடிந்தது, ஆனால் யுத்தம் இன்னும் முடியவில்லை.